புரட்டாசிக்கு முன்னாடி ஊருக்கு போயிருந்தப்ப எடுத்த வீடியோ பாருங்கள். பீகாக் எப்படி வந்து அழகாக வந்து தோட்டத்தில் இருக்க. முன்னெல்லாம் குருவி தான் நிறைய பார்த்துட்டு இருந்தேன். பட் இப்போ வயலில் பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் மயில் தான் அதிகமாக இருக்குது. ஏன்னு தெரியல, எங்கள் ஊரில் மட்டும்தானா இல்லை எல்லா இடத்துலையும் அப்படியான்னு தெரியல. நிறைய மயில் இருந்தது. நாங்கள் வந்து புதூர் போயிருந்தோம், பொம்முடி பக்கம். இங்கே பாருங்கள், அத்திப்பழம் மரத்தில் ஃபுல்லாக அத்திப்பழம் நிறைய பழமாகல காயாக இருந்தது. பலா மரத்தில் கீழேயே பலாப்பழம் இருந்தது. இந்த மரம் சொன்னாங்க ஃபுல்லாகவே கீழே தான் இந்த மரத்தில் பழம் வரும், கையில் பறிக்கிற அளவுக்கு டிஸ்டன்ஸ்லன்னு சொன்னாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. ஃபுல்லாக வயல்வெளி தான், ஃபுல்லாக வாழைத்தோப்பு, நல்ல வயல் இப்படியே இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம சிட்டியில் இருக்கிறத விட எனக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக நேச்சராக இருக்கணும், நடுவில் வீடு இருக்கணும். அது ரொம்ப பிடிக்கும். உங்களில் எத்தனை பேத்துக்கு என்ன மாதிரி இந்த மாதிரி நேச்சராக இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். அம்மா வீட்டில் அன்றைக்கி வந்து கணபதி ஹோமம் மண்டே ரொம்ப சூப்பராக சண்டே அன்றைக்கி போயிட்டு வந்துட்டு கணபதி ஹோமம் அட்டன் பண்ணியாச்சு.